யூஐஎக்ஸ் டிசைனரா இருக்கீங்க, நீங்க ஒரு பிகினரா இருக்கீங்கன்னா நீங்க பண்ணக்கூடாத ஒரு தப்பு என்னன்னா, போர்ட்ஃபோலியோ கிரியேட் பண்ணும்போது யூஎக்ஸ்க்காக நிறைய விஷயம் பண்ணுவீங்க. எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய யூஐ பார்ட்ல வந்து டோட்டலா கோட்டை விட்டுறீங்க. என்னன்னா ஃபாண்ட் அண்ட் அலைன்மெண்ட் எதுவுமே ப்ராப்பரா இருக்க மாட்டேது. இப்பதான் திங்க் பண்ணாலுமே அதை ப்ராப்பரா எக்ஸிக்யூட் பண்ணலன்னும் போது உங்களோட போர்ட்ஃபோலியோ செலக்ட் ஆகிறது ரொம்பவே கஷ்டம் தான். நான் சொல்றேன்னா நம்ம அப்ளை பண்ண போற ரோல் வந்து யூஐ யூஎக்ஸ் டிசைனர். ஓகே, டெக்னிக்கலா நம்மளாம் டிசைனர். எந்த அளவுக்கு திங்க் பண்றோமோ அந்த அளவுக்கு டிசைன்ல வந்து அதோட அவுட்புட் இருக்கணும். அப்பதான் அது ஒரு ப்ராப்பரான யூஐ யூஎக்ஸ். இந்த ஒரு பார்ட்காக தான் யூஐ 50 அண்ட் யூஎக்ஸ் 50 அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ப்ராஜெக்ட்க்கு வந்து யூஐ அண்ட் யூஎக்ஸோட கான்ட்ரிபியூஷன் வந்து ஈக்குவலா இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு ரேஷியோ சொன்னாங்க. ரூமை சுத்தி ஸ்டிக்கி நோட் ஒட்டினாலும் சரி, நீங்க எவ்வளவு திங்க் பண்றீங்க, எந்த அளவுக்கு ரிசர்ச் பண்றீங்க, இதெல்லாம் கிளைண்ட்டுக்கு மேட்டரே கிடையாது. பொறுத்த வரைக்கும் இந்த மிக்சி ஓடுமா ஓடாதா, எனக்கு தேவை டிசைன், அவ்வளவுதான். யூஐஎக்ஸ் குள்ள வரீங்கன்னா பேசிக்கா நீங்க டிசைன் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு நல்லா திங்கிங் வருது, நான் நல்லா ரிசர்ச் பண்ணணும்னா அதுக்கான டிஃப்ரெண்ட் ரோல்ஸ் இருக்கு. பட் ஆனா மார்க்கெட்ல அந்த ரோல்ஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா அது ஒரு